ஹலோ எவ்ரிபடி, வெல்கம் பேக். இது நம்மளுடைய சேனல் எஸ்ஆ இன்ஃபர்மேட்டிக்ஸ். நான் உங்களுடைய டாக்டர் எஸ்ஜேஎஸ். இன்றைக்கி போஸ்ட்டில் நாம் எதை பற்றின இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி உண்டான இம்பார்ட்டன்ட் பிரேக்கிங் நியூஸஸை மட்டும் பார்க்க போகிறோம். வாங்க போஸ்ட்டுக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி உண்டான ஃபஸ்ட்டு பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அசட் ஏர்லியர் 15th செப்டம்பர்லேருந்து 30th செப்டம்பருக்குள்ளே பாரத் யூனிவர்சிட்டி அண்ட் இட்ஸ் அஃபிலியேட்டட் காலேஜஸ் அவங்களுடைய செமஸ்டர் எக்ஸாம்ஸை ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே எஸ்ஐ இன்ஃபர்மேட்டிக்ஸில் பல தடவை சொல்லிட்டோம். ஸோ பார்க்காதவங்க அட்டென்ஷன் ஃபார் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸுங்கிற ப்ரீவியஸ் போஸ்ட்டை நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் நம்ம சில அட்வைசஸ் கொடுத்துருக்கோம் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹவு டு டேக் அப் த எக்ஸாம். ஸோ இது தொடர்பாக நாளைக்கு மேக்ஸிமம் எல்லா காலேஜஸுமே அவங்களுக்கு உண்டான ஷெடியூலை ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் லுக் அவுட் ஃபார் யுவர் ஷெடியூல்ஸ் டுமாரோ அண்ட் ஸ்டடி வெல் அண்ட் அட்டெண்ட் தி எக்ஸாம். ஆல் தி பெஸ்ட். ஸோ ரெண்டாவது பிரேக்கிங் நியூஸ் என்னென்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, நேற்று அதாவது 5th செப்டம்பர் 2020 திடீர்னு சோஷியல் மீடியாவில் ஒரு மாஸ் ப்ராட்காஸ்ட் எதை பற்றி அப்படின்னா, ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இன் தமிழ்நாடு ஆர் கோயிங் டு ஓப்பன் சூன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இம்மீடியட்டாகவே மத்தியானம் ஒரு 3 மணிக்கு மேலேவே அந்த நியூஸ் ஃபேக் அப்படின்னுங்கிற இன்ஃபர்மேஷன் வந்துடுச்சு எல்லா நியூஸ் சேனல்லையும். பிகாஸ் அதை ரொம்ப பேர் அவங்களோட வாட்ஸ்அப்லேயும் சரி மற்ற சோஷியல் மீடியாலையும் ஷேர் பண்ணாங்க. But we know very well that the Kerala government is going to start the schools only in January, but no decision taken yet from the state government of Tamil Nadu. அடுத்த பிரேக்கிங் நியூஸ் என்னென்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, ஐபிஎல் ஃபேன்ஸுக்கு ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். தட் இஸ் ஐபிஎல் 2020 இஸ் கோயிங் டு ஹேப்பன் டெஃபினெட்லி. அதுக்குண்டான ஷெடியூல் ரொம்ப டிலேடு ப்ராசஸ்க்கு அப்புறம் இன்னைக்கு த ஃபுல் ஷெடியூல் இஸ் அவுட். அண்ட் அஸ் எக்ஸ்பெக்டட், இதை நம்ம எஸ்ஐ இன்ஃபர்மேட்டிக்ஸ்லையும் சொல்லியிருந்தோம். த ஓப்பனர் இஸ் கோயிங் டு பி பிளேடு பிட்வீன் Mumbai Indians and CSK. So CSK fans, get ready. So the final breaking news of the day என்னன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, regarding the gold price and ஜென்ரலாக saying உண்டு என்ன அப்படின்னா, எனி டைம் இஸ் அ குட் டைம் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட் இன் கோல்டு. பட் இந்த கம்மிங் வீக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டோட ரேட் எஸ்பெஷலி ஆஃப்டர் வெனஸ்டே டெஃபினெட்லி இட் இஸ் கோயிங் டு டிக்ளைன். ஸோ புதன் அல்லது வியாழனுக்கு மேலே கோல்டு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக வாங்கலாம். இட் இஸ் கோயிங் டு பி ஆன் த டிக்ளைன். ஸோ வித் திஸ் வி கன்க்ளூட். தேங்க்யூ.